கவலையா ஏக்கமா மனதில் இருந்து அழித்து விட்டு காதலா நினைவுகளா உன் பெற்றோருக்காக வீசி விட்டு சுலபமாக இல்லையா என மறப்பது காதலிச்ச பாவமா என மறந்து விடு கொஞ்சம் நினைத்து பார் நீயும் யோசித்து பார் கூட்டி கழிச்சு பார் நம் குடும்ப பாட்ட துன்பம் நான் ஒதுங்கி போவதால் நம் உறவு அழிவதால் தனிமையாக வாழ்வதால் இல்லாமல் போவது வேறும் இன்பம் யாருக்கு இஷ்டம் தெரியவில்லை யாருக்கு கஷ்டம் முடிவில்லை நமக்கில்லை பொருத்தம்